Hi friends, welcome to Van's Kitchen. இன்னைக்கு நம்ம ரொம்ப ஈஸியான 1 minute microwave mug cakes தான் பண்ண போறோம். 3 different flavors-ல. Birthday cake, cookie and brownie flavor-ல. First தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு மக்ல 3 டேபிள் ஸ்பூன்ஸ் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன்ஸ் அளவு கோகோ பவுடர். அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன்ஸ் சர்க்கரை. உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்வீட்னஸ் வேணும்னா நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன்ஸ் சர்க்கரை ஆட் பண்ணலாம். 3 டேபிள் ஸ்பூன்ஸ் பால். அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன்ஸ் எண்ணெய். நான் வெஜிடபிள் ஆயில் யூஸ் பண்ணுறேன். 1/2 டீஸ்பூன் வனிலா எசன்ஸ். ஒரு பிஞ்ச் உப்பு. ஃபைனலாக 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் மேலே கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், ஆனால் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ பேட்டர் ரெடி ஆயாச்சு. மகை மைக்ரோவேவில் வச்சு 1 minute மைக்ரோவேவ் பண்ணுங்கள். இதுவே லோ பவர் மைக்ரோவேவ்னா 1 minute and 30 seconds மைக்ரோவேவ் பண்ணுங்கள். 1 minute அப்புறமா ப்ரௌனி மக் கேக் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம், இல்லைனா மேலே கொஞ்சம் சுகர் பவுடர் தூவி சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த மக் கேக் எவ்வளோ நல்லா சாஃப்ட் அண்ட் மாய்ஸ்டாக இருக்குன்னு. பர்த்டே கேக் ஃப்ளேவர் மக் கேக் பண்ணுறதுக்கு 4 டேபிள் ஸ்பூன்ஸ் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க மக்கில். அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன்ஸ் சர்க்கரை. 3 டேபிள் ஸ்பூன்ஸ் பால். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். 1/2 டீஸ்பூன் வனிலா எசன்ஸ். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். நான் வெஜிடபிள் ஆயில் யூஸ் பண்ணுறேன். ஒரு பிஞ்ச் உப்பு அண்ட் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபோர்க் வச்சு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கேக் பேட்டர் ரெடி ஆகிடும். பேட்டர் ரெடி ஆனது மேலே இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸ் தூவிக்கோங்க. அப்புறமா மக்கு மைக்ரோவேவில் வச்சு 1 minute மைக்ரோவேவ் பண்ணுங்கள். இதே லோ பவர்னா 1 minute and 30 seconds மைக்ரோவேவ் பண்ணுங்கள். 1 minute அப்புறமா பர்த்டே கேக் ஃப்ளேவர் மக் கேக் ரெடி ஆகிடும். இந்த மக் கேக் கூட பாருங்கள் நல்லா சாஃப்ட் அண்ட் மாய்ஸ்டாக இருக்கும். சாக்கோ சிப் குக்கி ஃப்ளேவர் மக் கேக் பண்ணுறதுக்கு 5 டேபிள் ஸ்பூன்ஸ் மைதா. 2 டேபிள் ஸ்பூன்ஸ் டைட்டாக பேக் பண்ண ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா 3 டேபிள் ஸ்பூன்ஸ் பால். 2 டேபிள் ஸ்பூன்ஸ் எண்ணெய். நான் வெஜிடபிள் ஆயில் யூஸ் பண்ணுறேன். 1/2 டீஸ்பூன் வனிலா எசன்ஸ். ஒரு பிஞ்ச் உப்பு. 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் அண்ட் கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபோர்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் மேலேயும் கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் தூவிக்கோங்க. அப்போ பேட்டர் ரெடி ஆகிடும். மைக்ரோவேவில் வச்சு 1 minute மைக்ரோவேவ் பண்ணுங்கள். இது உங்கள் மைக்ரோவேவ் லோ பவர்னால் 1 minute and 30 seconds மைக்ரோவேவ் பண்ணுங்கள். 1 minute அப்புறமா சாக்கோ சிப் குக்கி ஃப்ளேவர் மக் கேக் செமையாக ரெடி ஆகிடும். உங்ககிட்ட சின்ன சைஸ் கப் இருந்தால் சின்ன சைஸ் கப்பில் பண்ணுங்கள். கப் ஃபுல்லாக கேக் வரும். எல்லா மக் கேக்ஸுமே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்ட் அண்ட் மாய்ஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த யம்மியான மக் கேக்ஸை நீங்கள் அப்படியே வார்மாக சர்வ் பண்ணலாம், இல்லைனா கூல் டவுன் பண்ணி மேலே கொஞ்சம் ஐஸ்கிரீம் வச்சு ஸ்ப்ரிங்கிள்ஸ் ஆட் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப குயிக் அண்ட் ரொம்ப சுவையான இந்த மக் கேக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க கூட இது ஈஸியாக பண்ணிடலாம். பண்ணுறதுக்கு நல்ல ஃபன்னாக இருக்கும் அண்ட் அட் த சேம் டைம் சேஃப் கூட. உங்களுக்கு என்னோட ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப். Thank you.